Micromax செல்லு. அப்படியா? ஆமா பை. கேட்டீல? ஆமா பை. நேத்து ஐயா மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அப்ப அண்ணன் சொன்னாங்க அது போன் இல்ல, அது பவர் பேங்க்ன்ட்டு. தாத்தா இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மொபைல் பத்தி பார்க்க போறோம். டடன் டடன் டடன். நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மைக்ரோமேக்ஸ் in2b மொபைல் பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க ஓர பேசாம வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் யூடியூப், நான் உங்க ஜஸ்வின், இது உங்க தமிழ் டெக் இன்ஃபோ. போன வீடியோலயே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அந்த 5 மொபைல்ல எந்த மொபைல் உங்களுக்கு ஜாஸ்தி கமெண்ட் இருக்கோ அதை நான் வாங்கி உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கணும்னு உங்களுக்கு போன வீடியோல நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு எந்த மொபைல் ஜாஸ்தி கமெண்ட் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோமேக்ஸ் in2bங்கிற மொபைல் வந்து ஜாஸ்தி கமெண்ட் வந்திருக்கு. அப்போ நான் என்ன நினச்சேன்னா, February 18 என் பர்த்டே அன்னைக்கு நான் வந்து வீட்டில் நான் கேட்டிருந்தேன், இந்த மாதிரி இந்த மைக்ரோமேக்ஸ் in2bங்கிற மொபைல் வந்து வாங்கிட்டாங்கன்னு நான் கேட்டுட்டு இருந்தேன். சரி, அவங்க வந்து பார்க்கலாம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் எங்கள் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி, சரி இந்த மைக்ரோமேக்ஸ் in2b மொபைல் வந்து இன்னைக்கு ஆர்டர் போட்டுரு, நாங்கள் வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ எங்கள் அண்ணன் வந்து சொன்னார், இல்லை இந்த மாதிரி அது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து மைக்ரோமேக்ஸ் in2bங்கிற மொபைல் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக்ல இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு கோயம்புத்தூர் வந்து பார்க்கும்போது எங்கள் என்ன சொல்லியிருந்தாப்புல, பவர் பேங்க் வந்து இந்த மாதிரி ஆர்டர் போட்டிருக்கேன், சரி வந்து அன்பாக்ஸ் பண்ணி இன்னைக்கு வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அதுக்கப்புறம் என் கையில் அந்த ஃப்ளிப்கார்ட்டோட பாக்ஸ் வந்து கொடுக்கும்போது நான் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தேன். ஓப்பன் பண்ணி உள்ளே பார்க்கும்போது மைக்ரோமேக்ஸ் in2bயோட மொபைல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நான் அப்பயுமே வந்து ஓப்பன்லாம் பண்ணி பார்த்துட்டேன். சரி, இப்போ அந்த மொபைல்குள்ளே என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். சரி வாங்க, பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு மொபைல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மொபைலுக்கு பின்னாடி போடுறதுக்கு மொபைல் பேக் கேஸ் கவர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மொபைல் ஸ்க்ராட்ச் கார்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. சார்ஜர் ஒன்று கொடுத்துருக்காங்க. சார்ஜிங் அந்த கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனில் நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா 13+2 மெகா பிக்சலுக்கான கேமரா கொடுத்துருக்காங்க. ஃப்ளாஷ் லைட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. பின்னாடி இந்த இது நல்லா சூப்பராக தான் இருக்குது. டிசைன் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு சார்ஜிங்க்கான ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. ஹெட்செட் ஜாக் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வால்யூம் பட்டன் கொடுத்துருக்காங்க. பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. சிம்கான ட்ரே ஒன்று கொடுத்துருக்காங்க. சரி வாங்க, உங்களுக்கு இந்த ஃபிங்கர் பிரிண்டோட இது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு பார்க்கலாம். ஃபாஸ்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்டாக் ஆண்ட்ராய்டு இதில் கொடுத்துருக்காங்க. நல்லா ஃபாஸ்ட்டாகவும் இருக்குது, ஸ்மூத்தாகவும் இருக்குது. சரி வாங்க, இதோட சவுண்டு ஸ்பீக்கருக்கான குவாலிட்டி நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, நம்ம இப்போ இந்த சவுண்டுக்கான இது குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடி இந்த செல்ஃபி கேமரா நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து 8 MP செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. சரி வாங்க, உங்களுக்கு இதோட மோட்ஸ் எல்லாம் காமிக்கிறேன். இந்த ஃபோட்டோவில் என்னென்ன மோடு இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ப்ரோ மோடு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் போர்ட்ரேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. பேனோரோமா ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ மோடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா
ஸ்லோ மோஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் மோர் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் இந்த ஃபோனில் எடுத்த சாம்பிள் ஃபோட்டோஸை ஷேர் பண்ணுறேன். இப்போ வர ஃபோன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சார்ஜர் கட் பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த ஃபோனுக்கு என்னன்னா 10 வாட்ஸ்க்கான சார்ஜர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம அந்த ஃபோன் பற்றி இன்னும் நான் ஃபுல்லாக டீட்டெயில்டாக நான் இன்னும் பார்க்கல. நான் ஃபுல்லாக அந்த ஃபோன் எப்படி இருக்குன்னு நான் ஃபஸ்ட் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸோட நான் வரேன். அது வரைக்கும் until then it's bye from Jasmine. இது ஐயர் கொடுத்தாரு. டீட்டெயிலா ஷெட்யூல் போட்டு இதுல வச்சிருக்கேன். இந்த விவரம் தான் என் மூலதனம். நான் உனக்கு தர்றது சோறு இல்ல தம்பி, இம்ப்ரமேஷன். இம்ப்ரமேஷன் இஸ் வெல்த்.